திடீரென பஸ் ஓட்டிய எம்எல்ஏ, கத்தி கூச்சலிட்ட பயணிகள். மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள திருச்சிற்றம்பலம் ஊராட்சிக்கு அருகே உள்ளது வடக்குவெளி கிராமம். இந்த பகுதிக்கு சரியான பேருந்து வசதி இல்லாம பொதுமக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டு வந்திருக்காங்க. இது தொடர்பா பொதுமக்கள் மற்றும் அந்த பகுதி எம்எல்ஏவான ராஜ்குமார் அவர்களின் முயற்சியால அரசு புதிய வழித்தட பேருந்து வழங்கியுள்ளது. இந்த பேருந்தின் முதல் நாள் பயணத்தை துவங்கி வைத்த எம்எல்ஏ ராஜ்குமார் அவர்கள் திடீரென நானே பேருந்தை இயக்குகிறேன் என கூறி டிரைவர் சீட்ல உட்கார்ந்து சும்மா ஜம்முன்னு ஓட்டியிருக்காங்க. இதை சற்றும் எதிர்பார்க்காத பயணிகள் கத்தி ஆரவாரம் செஞ்சிருக்காங்க. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பேசு பொருளாக மாறியுள்ளது. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.